Hey guys, welcome back to the channel. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு சென்னையில் வந்து வெயில் பயங்கரமாக பட்டையை கலப்புது. பழையபடி 2 வாரமாக வந்து செம மழை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் 21 என்னோடய ட்ரோன் வந்து ஸ்க்ராஷ் ஆச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லடாக் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திடீர்னு என்ன காரணம்னே தெரியாமல் டப்புன்னு கீழே வந்து உடஞ்சிருச்சு. நிறைய விங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 சைடும் உடஞ்சிருச்சு. அப்புறம் கேமராவில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தது. ஆக்சுவலாக லடாக்கில் வந்து ஃபஸ்ட் வாட்டி விழலை. அதுக்கு முன்னாடியே வந்து கோவளத்தில் நாங்கள் வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணும்போது ஒரு ட்ரோன் ஷாட்ஸ்லாம் எடுத்திருப்பேன். ஸோ அப்போது வந்து ஒரு வாட்டி நான் வந்து ட்ரோனை வந்து எப்போவுமே கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம அப்படி பார்த்து ஓட்டினா தான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஃபோனில் இருக்க அந்த வீடியோவே பார்த்துட்டு ட்ரோன் வந்து மேலேயே பறக்காது. சில டைம் ரொம்ப காற்று அடிச்சதுன்னா அப்படியே கீழே இறங்கிடும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து கோலத்தில் பறக்க விடும்போது பின்னாடி வந்து அப்படியே பறக்க விட்டுட்டு திரும்பி கொண்டு வரும்போது கரெக்டாக மண்ணில் வந்து அப்படியே மேலேருந்து அப்படியே கீழே இறங்கிடுச்சு. ட்ரோனு கீழே இறங்கி அப்படியே மண்ணில் வந்து இடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் பறக்க விடும்போது சில டைம்லலாம் எனக்கு வந்து வார்னிங் காட்டும். அதாவது உங்கள் ப்ரொப்பலர்ஸ் வந்து ஒரு ப்ரொப்பலர் இன்னொரு ப்ரொப்பலரோட ஃபாஸ்ட்டாக சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வார்னிங்கை வந்து நான் கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காமல் வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். ஊட்டிலையும் லைட்டாக சின்ன ஒரு ஸ்டூல்லேருந்து அப்படியே கீழே டக்குன்னு இறங்கிருச்சு. ஸோ அதுவும் வந்து 2வது கிராஷு. ஸோ இதை வந்து நான் முன்னாடியே கொஞ்சம் மைண்ட் பண்ணி நான் கரெக்டாக வந்து நான் அந்த பப்புலர்ஸ்லாம் மாற்றிருந்தேன்னா எனக்கு வந்து இந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நான் மாற்றாமல் ஓட்டினதுனால தான் எனக்கு வந்து இந்த பிரச்சனைலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னோடய ட்ரோனோட விங்ஸ் வந்து லடாக்கில் உடஞ்சிடுச்சு. காதுங்களா போகிற வழியில் வந்து ட்ரோன் வந்து கிராஷ் ஆகி உடஞ்சிடுச்சு. ஸோ விங்ஸை மாற்றுறதுக்கு வந்து நான் வந்து ஃப்ளைமோர் காம்போ வாங்கினதுனால எனக்கு வந்து கூடயே வந்து இந்த எக்ஸ்ட்ரா விங்ஸ் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் எல்லா செட்டையுமே மாற்றிடலான்னு பார்த்தேன். அதான் இப்போ வந்து பண்ணலான்ட்ருக்கேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா விங்ஸில் இந்த மாதிரி ஒரு விங்கும் இந்த மாதிரி 2 டேஷ் போட்டிருக்காங்களா அந்த மாதிரியும், அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சிங்கிள் டேஷும் இருக்கும். இந்த சிங்கிள் டேஷில் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து ஒன்றுமே மார்க்கிங் இருக்காது. ஆனால் இந்த டபுள் டேஷில் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு மார்க்கிங் இருக்கும். பார்த்தா தெரியுதா இந்த மார்க்கிங். ஸோ இந்த மார்க்கிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரோன்லேயே வந்து அந்த மார்க்கிங் வந்து அங்கே இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் இருக்கு பாருங்கள். ஸோ இந்த மார்க்கிங்கோடைய விங்ஸை தான் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். விங்ஸை வந்து கழட்டுறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ் தான். நீங்கள் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ளைமோர் காம்போவில் இந்த மாதிரி விங்ஸோடே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம நார்மலாக எப்படி ஆன்டி கிளாக் வைஸில் திருப்போமோ கீழே இதை மட்டும் பிடிச்சிட்டு ஆன்டி கிளாக் வைஸில் திருப்பினீங்கன்னா இது திறந்துடும். திறந்ததுக்கப்புறம் அந்த விங்ஸை எடுத்துகிட்டு கரெக்டான விங்ஸ், அதாவது இந்த மார்க்கிங் உள்ள விங்ஸை வந்து நம்ம இந்த மார்க்கிங் இருக்கிற ஏரியாவில் தான் போட முடியும். அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா போதும். இந்த சேம் ஸ்க்ரூஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து உங்களுக்கு பழைய ஸ்க்ரூஸ்லேயே ஸ்க்ரூவோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு மார்க்கிங் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா மெட்டீரியல், ஒரு ரப்பர் மாதிரி. ஸோ அது வந்து டைட் ஆயிரும். நீங்கள் வந்து அதையே திரும்பி போட்டிங்கன்னா அந்த டைட்னஸ் இருக்காது. அதனால் ஈஸியாக உங்களுக்கு வந்து விங்ஸ் கரண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அவங்க வந்து மேனுவலே போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து புது ஸ்க்ரூஸை தான் ரீப்ளேஸ் பண்ணணும். அதாவது இது கூடயே வந்து இந்த விங்ஸ் பேர் கூடயே வந்து எக்ஸ்ட்ரா விங்ஸ் பேர் கூடயே வந்து உங்களுக்கு புது ஸ்க்ரூஸ் தராங்க. நம்ம அதை தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். விங்ஸ் எல்லாம் மாட்டிட்டு பறக்க விடும்போது தான் தெரிஞ்சுது கேமரா சுத்தமாக மூவே ஆகலை. கேமரா வந்து ஒர்க் ஆகுது, ஆனால் கேமரா மூமெண்ட்டே இல்லை. அதுக்கப்புறம் கிம்பிள் சுத்தமாக ஒர்க்கே ஆகலை. என்ன ஒரு ஷேக் இருக்குதுன்னு பாருங்கள் இந்த வீடியோவில். ஸோ என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் கூகுளிலலாம் சர்ச் பண்ணி பார்த்ததில் சென்னையில் வந்து ஒரு சர்வீஸ் சென்டரில் நல்ல ரிவ்யூஸ் இருந்தது. ஏரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸ் சென்டர். இது வந்து பீச் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. சரி, அடுத்த நாளே கிளம்பிட்டேன் அங்கே போய் ட்ரோனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ ட்ரோனை கொடுத்துட்டு வந்தேன். இதுதான் அந்த ஏரோ சர்வீஸ் சென்டர். சின்ன ஒரு சர்வீஸ் சென்டர் தான். சரி பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து ஒரு டவுட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் கொடுத்துட்டு வந்து அடுத்த நாளே கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி கேபிளில் தான் ஒரு சின்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேபிள் மாற்றுறதுக்கு 3800 கேட்டாங்க. சரி ஓகே, மாற்றினதுக்கப்புறம் ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி ஒர்க் ஆகும் அப்படின்னாங்க. சரி மாற்ற சொல்லிட்டேன். ஸோ
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் தான் வந்து போயிருந்தது. இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து போர்டில் கனெக்ட் ஆகுது, போர்டு, அப்புறம் கேமரா, அதுக்கப்புறம் கிம்பிள், 3 விஷயம். இதுதான் வந்து கிட்டத்தட்ட வித் சர்வீஸ் சார்ஜ் வந்து 3800 ருபீஸ் ஆகிடுச்சு. கீழே விடும்போது எங்கேயோ கட் ஆகிட்டுருக்கு. ஸோ ட்ரோனை ரெடி பண்ணிவிட்டு ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் இன்னும் பறக்க விட்டே நான் பார்க்கல. அவங்க ரூமில் வந்து அவங்க சரி பண்ண இடத்துல ஒரு சின்ன ரூமில் வந்து காட்டினாங்க எப்படி வந்து ஒர்க் ஆகுது கிம்பிள்லாம். அதுக்கப்புறம் வந்து பறக்கவே விடல. ஏன்னா வந்து சென்னையில் ஒரு வாரமாக நல்ல மழை, பறக்க விட்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. சரி, இனி தான் வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கு. இருந்தாலும் வந்து அந்தளவுக்கு மேலெலாம் கிளியர் ஆன மாதிரி தெரியல. பாருங்களேன், ஓரளவுக்கு இந்த சைடு கிளியர் ஆகிருக்கு, ஆனால் சுற்றி எல்லா இடமும் வந்து க்ளவுடியாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ டக்குன்னு ட்ரோனை பறக்க விட்டு பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை மாற்றினதுக்கப்புறம் கிம்பிள் வந்து இப்போ எனக்கு வந்து ஒர்க் ஆகுது, ஓரளவுக்கு நல்லா ஒர்க் ஆகுது. ஆனால் கேமராவில் அடி வாங்கினதுனால கேமரா வந்து லைட்டாக வந்து ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கணுன்னா என்னோட சேனல் பெல் ஐக்கான் பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.